அறுபது அடி இருக்குங்க. பட்டையே வந்து 35 அடி. சார் கரண்ட் போயிடுச்சுங்க சார். வெளியே தான் வந்தேன், கரண்ட் போயிடுச்சு. காத்தடிக்கிறத பார்த்துட்டு ஜன்னல் சாத்தினால தான் போனேன். ஜன்னல் சாத்திட்டு சாத்தும் போதே கொட்டிடுச்சு. கொட்ட கொட்டவே நான் ஒடியாந்தேன். அப்பயும் நம்ம போட்டு அழுத்தி கீழே விழுந்து ஒடியாந்தேன். இந்த மரம்லாம் விழுந்ததுனால ஒன்றுமே பண்ண முடியாது. மரம்லாம் விழுந்ததுனால வாங்கி பாருங்க. இந்த டபுள் வாங்கி இந்த இடத்துல முன்னாடி எப்படி நின்று போச்சு. சர்வே நம்பர்லாம் இருக்கு, அதுதான் வரும். சார் காசு நான் பார்த்துட்டு கூட்டு வர சொல்றேன். சரி கூட்டு அனுப்பிடுவோம். என்ன அந்த பக்கம் போகணும். தெரியும் இப்படி இருக்க எங்க போய் ஏன்னா அப்படி ஏன் பாண்டியன் ரொம்ப பிஸியா? அங்கேயே மாட்டிக்கணும் சார். அந்த கைகிட்டே மாட்டிக்கிட்டா அங்கிருந்து வரதுக்கு போட்டு ஒரு 1 அடி லைட் ரோட்ல அழுத்தி கிடக்குது.
நம்ம இப்படிதான் சார் வரும். நம்ம எப்படி மூணு கட்டி விட்டா நம்ம இப்படிதான் சார் வரும். பேட்டி கொடுத்து நான் ஆரம்பிச்சிட்டேன். என்னென்ன பேட்டி கொடுக்குறது? அடிச்சுட்டு இருக்கிறேன். அடிச்சுட்டு இருக்கிறேன். இந்த கம்பி இப்படியே பத்து ஓட்டு எல்லாம் சாப்பிட்டு அப்புற மாதிரி தூக்கி சாப்பிட்டு எப்படி விழுந்தது? இல்லை திருவிழாவில் வாய் பேசுவீங்களே அதுக்கு சொன்னேன் நான் எங்கள் அம்மா.